ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சாஃப்டான ஃப்ளஃபியான இட்லி நமக்கு வேணும் அப்படின்னா, நம்ம நார்மலாக வந்து கிரைண்டரில் தானே நம்ம போட்டு ஆட்டி எடுப்போம் அரிசி உளுந்தெல்லாம். பட் ஆனால் இந்த தடவை வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக நம்ம செய்ய போகிறோம். அரிசி உளுந்து எல்லாத்தையும் ஊற வச்சு நம்ம வெளியே மிஷினில் கொடுத்து அரைக்க போகிறோம். அது எப்படி செய்கிறது, எந்த அளவில் செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா, எந்த உலக்க அளக்குறோமோ, எந்த டம்ளரோ கப்போ அளக்குறோமோ அதில் தான் எல்லாமே அளந்துக்கணும். அரிசி பார்த்திங்கன்னா 5 உலக்கு நான் எடுத்திருக்கேன். அது வந்து தண்ணியில் வந்து நல்லா ஊற வச்சிடலாம். ஸோ எந்த உலக்கோ டம்ளரோ கப்போ அதை எதை யூஸ் பண்ணுறோமோ அதை தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். நான் வந்து ரேஷன் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா வந்து கழுவி எடுத்தாச்சு. நீங்கள் வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து கலர் வந்து கம்மியாக தெரியுது அப்படின்னா நீங்கள் வந்து கல்லுப்பு வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த கலர் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகிடும். நல்லா வந்து நமக்கு வெள்ளையாக மாவு கிடைக்கும். ஸோ நம்ம வந்து ரொம்ப நிறைய தண்ணி போட்டு கழுவணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை. ஒரு 4-5 டைம்ஸ் நம்ம கழுவினாலே ஈஸியாயிரும். ஸோ எந்த உலக்கில் நம்ம அரிசி அளந்தோமோ அதே உலக்கில் வந்து இந்த கருப்பு உளுந்து தோலோடு வரும் பார்த்தீங்களா, தூய் பியூராக அந்த கருப்பு உளுந்து கிடையாது, அந்த தோலோடு வரக்கூடிய அந்த உளுந்து அதை சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து நான் சேர்த்துக்கிறேன். சரிங்களா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஊற வச்சிடலாம். இதை வந்து நம்ம தோலோடு சேர்க்குற உளுந்தை வந்து நம்ம சேர்க்கும் போது நம்ம நல்லா ஊற வச்சுட்டு தான் கழுவணும். நம்ம ஸ்டார்டிங்லேயே நம்ம கழுவிடக்கூடாது, நார்மலான உளுந்தை கழுவுற மாதிரி. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் போல் ரெண்டுமே நல்லாவே ஊறிடுக்கு. இப்போ இது வந்து நல்லா கழுவிட்டு இன்னொரு 1 மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா ஊறினதுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு நல்லா மொட்டை மாடியில் போயிட்டு ஒரு துணியை நல்லா விரித்து போட்டு அதை நல்லா அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். அந்த ஈரமெல்லாம் காஞ்சு நல்லா வந்து நமக்கு ட்ரை ஆகணும். அந்த மாதிரி நல்லா வந்து காய விட்டுக்கோங்க. அப்பப்போ நீங்கள் கையை வச்சு நீங்கள் விரட்டிக்கோங்க. இப்போ இருக்கக்கூடிய அந்த வெயிலுக்கெலாம் ஈஸியாக காஞ்சிடும். ஒரு 5 ஹவர்ஸ்லேயே நல்லா ஈஸியாக காஞ்சிடும். இந்த மாதிரி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நல்லா மொறுன்னு ஆகணும். கையில் எடுத்து நம்ம பார்க்கும் போதே சுத்தமாக ஒட்டக்கூடாது. ஸோ ரெண்டையும் சேர்த்தே நம்ம போட்டுடலாம். அரிசி உளுந்து எல்லாத்தையும் சேர்த்தே போட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா காய வச்சதுக்கப்புறமா இதை வந்து ஒரு பாக்ஸில் நீங்கள் போட்டு ஏர்டைட் பாக்ஸில் நீங்கள் போட்டு நீங்கள் கொண்டு போய் மில்லில் வந்து கொடுக்கலாம். ஸோ மிஷினில் கொடுக்கும்போது அவங்க வந்து ஈஸியாக அரைச்சி கொடுத்துருவாங்க. நீங்கள் சொல்லி அரைக்கணும். இந்த மாதிரி இட்லி மாவுக்கு தான் நான் அரைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்துக்கலாம். சூப்பராக இந்த மாதிரி வந்து நமக்கு அரைச்சி கொடுத்துருவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ரொம்பவும் சாஃப்டாக இல்லாமல் ரொம்பவும் நரப்பாக இல்லாமல் ஒரு மீடியம் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நமக்கு மாவாட்டும் போது அரிசி எப்படி எடுப்போமோ அந்த கன்சிஸ்டன்சியில். இப்போ உங்களுக்கு நான் இட்லி எப்படி செய்யணும் அப்படின்றத நான் செஞ்சு காட்டுறேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 கரண்டி அளவுக்கு நான் வந்து மாவு எடுத்துக்கிறேன். இது வந்து ஒருத்தருக்கு 2 பேருக்கு வந்து தாராளமாக சாப்பிட்ற அளவு இருக்கும். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம இட்லி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம செஞ்சுக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும் போது இன்ஸ்டண்ட்டாக எப்போ வேணாலும் நம்ம இட்லி ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா முந்தின நாள் நைட்டே வந்து நான் ரெடி பண்ணிக்கிறேன். அடுத்த நாள் மார்னிங்க்கு ஒரு வேளை உங்களுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தயிர் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்துட்டு ஒரு 10 to 15 மினிட்ஸ் நல்லா ஊற விட்டுட்டு நீங்கள் வந்து தாராளமாக இட்லி ஊற்றி சாப்பிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து உங்களுக்கு கை வச்சு நல்லா கரைக்கும் போது நல்லா வந்து புளிப்புத்தன்மை நமக்கு கிடைக்கும். ஸோ நல்லா கை வச்சு கரைச்சிக்கோங்க. இது ஓவர் நைட் நல்லா ஊறட்டும். நார்மலாக இட்லிக்கு வந்து அரிசி உளுந்தெல்லாம் போட்டு கிரைண்டரில் எப்படி அரைப்போமோ அது மாதிரி. ஓகே, இது ஒரு பக்கெட் இருக்கட்டும். இன்னொரு பக்கெட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா அந்த மாவு, இது வந்து நம்ம பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணலாம். பட் ஆனால் அந்த பிளாஸ்டிக் வாடை வராமல் இருக்கிறதுக்காக சுற்றி வந்து நான் பேப்பர் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பேக்கிங் பேப்பர் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, ஸோ அது மாதிரி போட்டிருக்கிறேன் நான். ஸோ அதை போட்டுட்டு மேலே வந்து இன்னொரு பேப்பர் போட்டுட்டு இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். ஸோ அப்போ அந்த ஸ்மெல் நமக்கு வராது, ரொம்ப லைஃபும் நல்லாயிருக்கும். இது தாராளமாக நம்ம 1 மந்த் வரைக்கும் வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். ஒன்றுமே கெட்டு போகாது. ஸோ இது நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. இப்போ நம்ம புளிக்க வச்ச மாவு வந்து நல்லா புளிச்சிருச்சு பாருங்கள். நல்லா மேலே வந்திருக்கு ஃபர்மெண்ட் ஆகி. ஸோ சூப்பராக இருக்குது மாவு பார்க்குறதுக்கே. இதை லைட்டாக ஒரு வாட்டி ரொம்ப போட்டு கலக்க வேணாம், லைட்டாக ஒரு வாட்டி கலந்துட்டு இப்போ நம்ம வந்து நார்மலாக எப்படி இட்லி பாத்திரத்தில் இட்லி சுடுவோமோ அதே மாதிரி நம்ம இட்லி வந்து சுட ஆரம்பிச்சிடலாம். இட்லி வேக வச்சு எடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து இட்லி தட்டில் வந்து துணி நான் போட்டிருக்கேன். துணி போடும் போது வந்து நல்லா வந்து இட்லி சாஃப்டாக கிடைக்கும். நீங்கள் நார்மலாக தட்டில் வந்து ஆயில் தடவி பண்ணுறதை விட இது ஒரு நல்ல மெத்தட். ஸோ இது இப்போ வந்து நம்ம இட்லி தட்டை வந்து நல்லா ஃபில் பண்ணிவிட்டு நம்மளோட இட்லி பாத்திரம் வந்து தண்ணி நிரப்பியிருக்கோம்ல, அந்த பாத்திரத்தில் இந்த தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம உள்ளே வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். நமக்கு ஒரு 5 to 7 மினிட்ஸில் நமக்கு வெந்துடும். ஸோ இதை மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 to 7 மினிட்ஸ் கழிச்சு நம்ம பார்க்கலாம்.
இட்லி பாருங்க ரொம்ப நல்லா வெந்திருக்கு. பார்க்குறதுக்கே நல்லா சாஃப்ட்டா தெரியுது. இப்போ இது வந்து ஒரு கத்தியோ, ஸ்பூனோ வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒட்டாம வந்துச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நார்மலா நான் இந்த மாரி கை வச்சு தான் நான் செக் பண்ணுவேன். ஸோ விரல் வச்சு செக் பண்ணும்போது ஒட்டாம வந்துருச்சு. ஸோ இப்போ இத வந்து எடுத்து நம்ம தட்ல வந்து போட்டுக்கலாம். தட்ல போட்டுட்டு லைட்டா கொஞ்சமா தண்ணி தெளிச்சு நீங்க தட்டி விட்டுட்டு எடுக்கும்போது, அவ்வளவா நமக்கு ஒட்டாம வரும் நமக்கு மாவு, இட்லி. ஸோ இவ்வளோ ஈஸியா வந்துருச்சு பார்த்தீங்களா? நமக்கு அவ்வளோ ஒட்டவும் இல்ல. அண்ட் இட்லி பாருங்க எந்த அளவுக்கு நல்லா சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா சாஃப்ட்டாவும் இருக்கு இட்லி. ஸோ நான் வீடியோக்கு வேண்டி நான் இத வந்து தனியா வந்து இன்னொரு பிளேட்ல வச்சு உங்களுக்கு வேறு விதமா காட்டுறதுக்காக நான் ரீப்ளேஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நம்ம இன்ஸ்டன்ட்டா செஞ்சு வைக்கும்போது, வெளியில எங்கேயாவது போயிட்டு வந்தோம்னா, டக்குன்னு நம்ம ரெடி பண்ணுறதுக்கு, குழந்தைங்க இருக்க வீட்லலாம் கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா இந்த மெத்தட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, அண்ட் மறக்காம கீழ கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எப்படி இவ்வளோ தூரம் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு? நீங்க செஞ்சு பார்த்து பயனடைஞ்சீங்களா? இல்லையா? அப்படின்றதையும் மறக்காம கீழ கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இதோட வீடியோ முடியல. இன்னும் வீடியோ இருக்கு. கன்டினியூஸா வீடியோவ பாருங்க. அமேசான்ல நேத்துலேருந்து அதாவது மே 4லேருந்தே வந்து சம்மர் சேல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நெறைய கலெக்ஷன்ஸ் குடுத்துருக்காங்க. அண்ட் நெறைய ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. கண்டிப்பா நீங்க செக் பண்ணி பாருங்க. ஸோ இப்போ நெறைய ஃபங்ஷன்ஸ் வரனால, நான் வந்து நெக்லஸ், ஹாரம் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு ரிவ்யூ காட்டலாம் அப்படின்னு நெனச்சேன். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு டெம்பிள் ஜுவல்லரி ஒரு கலெக்ஷன் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நெக்லஸும் அண்ட் வந்து ஒரு இயரிங் செட்டும் குடுத்துருக்காங்க. 2மே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. லாஸ்ட் டைம் வந்து நான் ப்ரைஸ வந்து டிஸ்ப்ளேல காட்ட மறந்துட்டேன். அதனால கமெண்ட் செக்ஷன்ல நான் பின் பண்ணியிருந்தேன். நீங்க செக் பண்ணலன்னா செக் பண்ணிக்கோங்க. இந்த தடவ கண்டிப்பா நான் வந்து டிஸ்ப்ளேல வந்து நான் ப்ரைஸ போட்டுறேன். நீங்க செக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு லக்ஷ்மி டாலர் வச்ச மாதிரி ரொம்ப அழகா வந்து ஸ்டோன்ஸ் ரெட் கலர் ஸ்டோன்ஸ் வச்சு அண்ட் கீழ வந்து முத்து வச்சு அழகா குடுத்துருக்காங்க. பார்க்க ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கு. ரொம்பவே நல்லா இருக்கு டிசைன். அண்ட் நான் கொஞ்சம் ஃபேட்டா தான் இருப்பேன். நான் போட்டு பார்த்தேன் எனக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் எங்க பக்கத்து வீட்ல பார்த்தீங்கன்னா, ஒரு ஒல்லியா வந்து ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க போட்டாங்க. அவங்களுக்கும் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு. எப்படிப்பட்டவங்களும் போடலாம் போலருக்கு. அந்த மாதிரி ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் இதோட ஜும்கா பார்த்தீங்க அப்படின்னா, வேற லெவல்னு சொல்லலாம். அதோட ஜும்கா வந்து அவ்ளோ லைட் வெயிட்டடா இருக்கு. அண்ட் காதுல போட்டிருக்கதே எனக்கு தெரியல. அந்த மாதிரி இருந்துச்சு. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு இது பர்சனலி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நீங்க ட்ரை பண்றதுனா ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னொரு ஹாரம் கலெக்ஷன். பட் இது வந்து நெக்லஸ் வித் ஹாரம் வந்து செட்டா வர மாரி வந்துச்சு. அண்ட் இதுக்கு வந்து ஒரு இயரிங்கும் குடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, அ நமக்கு பார்த்தாலே வந்து இது வந்து ஒரு ஃபேக் அப்படின்னு நமக்கு தெரியிற மாதிரி தான் இருக்கு. ஒரு ஒரிஜினல் கோல்ட் மாரி நமக்கு தெரியலனாலும், இட்ஸ் ஓகே. ஓரளவுக்கு வந்து நல்லாவே இருக்கு. ஆனா கழுத்தில நம்ம போட்டிருக்கும்போது நமக்கு அவ்வளோக்கா தெரியல. நான் டிஸ்ப்ளே பண்ணியிருக்கும்போது எனக்கே வந்து ஒரு மாதிரி கவரிங் மாரி தெரிஞ்சுச்சு. பட் ஆனா நான் கழுத்தில போட்டு பார்க்கும்போது ஒரிஜினல் கோல்ட் மாரியே இருந்துச்சு. அ அவ்வளவா பிடிக்கல அப்படின்னு சொல்ல மாட்டேன். இது ஓரளவுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து பெட்டரா அவங்க பண்ணியிருக்கலாம் அப்படின்னு ஃபீல் ஆச்சு. ஏன்னா இந்த இயரிங்லாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப மொக்கையா பண்ணியிருந்தாங்க. எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்ல. இட்ஸ் ஓகே. இருந்தாலும் வந்து அந்த நெக்லஸும் அந்த செட் வந்து எனக்கு ஓரளவுக்கு புடிச்சிருந்துச்சு கழுத்தில போட்டு பார்க்கும்போது. அதனால தான் உங்களோட நான் ஷேர் பண்றேன். ஏன்னா இந்த ப்ரைஸ்க்கு இது ஓகே அப்படின்ற மாரி இருந்துச்சு. ஸோ யாருக்காவது வந்து வேணும்னு நெனச்சீங்கன்னா, நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்ல. ஸோ அதனால உங்களுக்காக நான் காட்டியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ரெட் வித் கிரீன் கலர்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்டோன்ஸ் வந்து போட்டு சூப்பரா வந்து பண்ணி குடுத்துருக்காங்க. அவ்ளோ ப்ளசன்ட்டா இருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப புடிச்சிருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் ஆகட்டும், இந்த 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 ஜுவல்லரி ஆக்சுவலி வந்து ஒரிஜினல் கோல்டே தோத்துரும். அந்த அளவுக்கு வந்து சூப்பரா இருக்கு. பெஸ்ட் எவர் கலெக்ஷன் அப்படின்ற மாதிரி இருக்கு. எனக்கு அவ்ளோ புடிச்சிருக்கு. பட் ஆனா இதில என்ன ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில வந்து செயின் குடுக்காம வந்து அந்த இது குடுத்துருக்காங்க. ஸோ அது அப்போ வந்து இப்போ மேக்ஸிமம் வந்து எல்லாரும் செயின்ஸ் தானே யூஸ் பண்ணுறாங்க. அப்போ பார்க்கும்போதே வந்து இது கவரிங் அப்படின்னு தெரிஞ்சுற மாரி இருக்கும். அவ்வளோதானே தவிர, மத்தபடி வந்து இது வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கு. அந்த கலெக்ஷன், அந்த கலரு, அந்த டிசைன் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸ்டெட்டு பார்த்தீங்க அப்படின்னா, சூப்பரான ஒரு ஜும்கா குடுத்துருக்காங்க. அந்த குட்டி குட்டி முத்தெல்லாம் தொங்குறது வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்புறேன். நீங்க ட்ரை பண்ணல அப்படின்னா, கண்டிப்பா இந்த மாரி கலெக்ஷன்ஸ்லாம் ட்ரை பண்ணுங்க. அமேசான்ல வந்து நல்ல சீப்பஸ்ட் ப்ரைஸ்ல நல்ல பெஸ்ட் குவாலிட்டிலயே நமக்கு கிடைக்குது இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம். ஸோ இந்த இத நீங்க பார்க்குறத விட இன்னொரு கலெக்ஷன் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஒரு சூப்பரான டெம்பிள் ஜுவல்லரி ஹாரம். உங்களுக்கு ஹாரம் மாதிரியும் இருக்காது, நெக்லஸ் மாதிரியும் இருக்காது. ஒரு மீடியம் ஸ்டைல்ல இருக்கும்.
பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரிஜினல் கோல்டு மாதிரியே வந்து டெம்பிள் ஜுவல்லரியில் லக்ஷ்மி ஃபோட்டோ வச்சு கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து பீகாக் டிசைன், கீழே வந்து ஜும்கா தொங்குற மாதிரி. ஸோ வீடியோக்கு எப்படி தெரியுதோ தெரில, நேரில் வந்து அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குது. ஒரிஜினல் கோல்டே நமக்கு வந்து காணாமல் போய்டும் அந்த இடத்துல. அந்த மாதிரி வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதே டிசைன்ஸில் வந்து இப்போ கோல்டுலேயும் நமக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம டிசைன்ஸ் காட்டினால அவங்க பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு சூப்பரான கலெக்ஷன். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வந்து நிறையா இதை விட எக்கச்சக்கமாக இருக்குது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாலாம் இருக்குது. எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை தான் அவங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன் இன்றைக்கி. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த நாளில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்க, நீங்கள் செக் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 4 டிஃப்ரெண்ட்டான ஜுவல்லரி உங்களுக்கு காட்டியிருக்கேன். 4 டிஃப்ரெண்ட்டான ஜுவல்லரிலையும் நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய ப்ரைஸ் வேரியபிள்ஸும் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி நீங்கள் அதில் பயனடைஞ்சிக்கலாம். இந்த செட்டுக்கான இயரிங் பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஷ்மி இயரிங் மாதிரியே வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதை பேர் பண்ணி போடும்போது வேறு லெவலில் இருக்கும். ஒரு சாரீக்கு வந்து சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும் நமக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தோணுச்சு, இந்த கண்டென்ட் ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கீப் ஆன் ஸ்மைலிங். தேங்க் யூ வெரி மச் வாட்சிங் திஸ் வீடியோ. பை.